हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा हरे बोल डिवोटीज प्रणाम्स எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா கீதா மாதாஜி பிரणाम्स ஹரே கிருஷ்ணா ஓகே நம்ம இப்போ லெவல் 2ல பகவத்கீதையில் தேர்டு சாப்டர் நம்ம பகவானோட அனுகிரகத்தில் நல்லபடியாக பார்க்க போகிறோம். நம்ம நேற்றுக்கே செகண்ட் சாப்டர் நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணோம். ஓகே, தேர்ட் சாப்டர் வந்து கர்மயோகம் அப்படின்றது சரிங்களா. ஃபஸ்ட்டு 6 சாப்டர்ஸ் கர்மயோகம் பிரத்யேகமாக பகவான் நமக்கு உபதேசம் கொடுக்குறாங்க என்ன மாதிரி செயல்கள் பண்ணணும்னு. ஏன்னா கர்மா அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல் சரிங்களா. நம்ம செய்கிற செயல்கள் ரொம்ப வந்துட்டு கவனமாக பண்ணணும். ஏன்னா என்ன செயல் செஞ்சாலும் அதுக்கு ஒரு பலன் உண்டு. ஒரு ஒரு க்ஷணமும் நம்ம செய்கிற செயலுக்கு பலன் இருக்கு. ஒரு ஒரு அப்போ நம்ம செய்கிற செயல்கள் பலன்கள் இல்லாத செயல்களாக பண்ணணும். அப்படி நம்ம செய்கிற செயல்களுக்கு பலன் இருக்கு அப்படின்னா நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில் வந்துடுவோம் சரிங்களா. பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம கர்மத்தை தொலைக்கிறதுக்காக தான் நம்மளுக்கு மனித பிறவி பகவான் கொடுக்குறாங்க சரிங்களா. எப்படியோ அப்படி இப்படி இது அஜ்ஞான சுக்ருதி இல்லைன்னா சுக்ருதி ஏதோ ஒன்று பண்ணி நம்மளுக்கு வந்து அப்படியே ஒரு ஹியூமன் லைஃப் நம்மளுக்கு கிடைக்குது ஓகேங்களா. நிறைய ஸ்பீசிஸில் நம்ம வாழ்ந்திருக்கோம். நிறைய ட்ரெஸ்ஸு வேட்ரு ஃபுல்லாக நிறைய ட்ரெஸ் நம்ம வச்சுருக்கோம் சரிங்களா. நம்மளாம் கவலையே படக்கூடாது, என்கிட்ட ரொம்ப ட்ரெஸ் கம்மியாக இருக்கே, இந்த மாடல் இல்லையே அந்த மாடல் இல்லையே அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா 84 லேக் ஸ்பீஷீஸ்லையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், போயிட்டு வந்திருக்கிறோம் இல்லையா. ஏன்னா அனாதி காலமாக பிறப்பு நம்ம இருக்கோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இனிமே வேண்டாம் போதும் அப்படின்ற எண்ணத்துக்கு நம்ம வந்துடணும். ஸோ அந்த வகையில் நிறைய ஸ்பீஷீஸில் இருந்திருக்கோம். அதில் எப்படி எப்படியோ சுக்ரத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஹியூமன் லைஃப் நம்மளுக்கு கிடச்சிருக்கு இந்த ட்ரெஸ்ஸு சரிங்களா. இதில் நம்ம என்ன பண்ணணும், எதுக்காக இவ்வளோ உயர்ந்த ஹியூமன் லைஃப்பை பகவான் கொடுத்துருக்காங்கன்னா, கர்மத்தை தொலைச்சிட்டு நீ என்கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க பகவான் சரிங்களா. பலனை எதிர்பார்க்காம செயல்கள் பண்ணு, பக்தி மார்க்கமான செயல்கள் பண்ணி இந்த பிறப்பிறப்பு அப்படின்ற இந்த பெரிய ஓஷன் ஆஃப் மிசரிஸ் அதுலேருந்து என்கிட்ட வந்துரு. அதுதான் பர்பஸே. நம்மளோட இந்த ஹியூமன் லைஃபோட முக்கியமான இதுவே என்னன்னா, பயனே என்னன்னா, பர்த் டெத் லைஃப் சைக்கிளை முடிக்கணும். அதுக்காக தான், வேற எதுக்கும் கிடையாது. ஆனால் அது தெரியாமலே என்ன பண்ணிடுறோம், நம்ம ஹியூமன் லைஃப்பையும் வாழ்ந்துடுறோம் இல்லைங்களா. ஏன் தெரியல அப்படின்னா பகவத்கீதை படிக்கல அதுதான் பகவான் நமக்காக கொடுத்த உபதேசம். நம்ம எல்லாரையும் கவனத்தில் வச்சு நம்ம எல்லாம் வந்து அவங்க கிட்ட வந்துடணும், இந்த தேவையில்லாத கஷ்டத்தில் சிரமப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்த பகவத்கீதையை நம்ம என்ன பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஸ்ரீகரிக்காமல் விட்டுட்டோம். நமக்காக கொடுத்த ஒரு விலை மதிக்க முடியாத பொக்கிஷமான ஒரு விஷயம்தான். விலைன்றது சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறேன், இதுக்கெல்லாம் வந்து விலையே கிடையாது. ஒரு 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 புரிதலுக்காக தான் சொல்கிறது இந்த வார்த்தையெல்லாம் சரிங்களா. ஒரு பொக்கிஷம், அதாவது இருக்கிறதுலே ரொம்ப வேல்யூபிளானது அப்படின்றது நம்மளுக்கு வாழ்க்கையில் பகவத்கீதை. நமக்காக பர்சனலாக ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் பகவான் பக்கத்தில் இருந்து கிரந்தம் மூலியமா கைட் பண்ணுறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப ஆசையாக ரொம்ப சரிங்களா அந்த இன்வால்மெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து அவ்வளோ ரசித்து அனுபவிச்சு சரிங்களா பகவத்கீதை நம்ம வாசிக்கணும். எனக்காக கொடுத்துருக்கேன் கிருஷ்ணா, அவனுக்கு என் மேலே எவ்வளோ கருணை அப்படின்னு சொல்லி நினச்சி கிராட்டிடியூடோட அதை வந்து நான் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறதுக்கும் எனக்கு சக்தி நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பிரார்த்தனை நம்ம பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும், பகவத்கீதை நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் சரிங்களா. பண்ணுறதுனால என்ன ஆகும், நம்மளுக்கு பர்த் டெத் லைஃப் சைக்கிள் நம்ம விடுதலை ஆகிடுவோம். விடுதலையாகி பகவான் லோகத்தை நம்ம அடைஞ்சிட முடியும் சரிங்களா. ஸோ அதுவும் நம்மளாம் ரொம்ப பிளெஸ்டு, பானஃபைட் பரம்பராவில் வந்து நம்ம சேர்ந்துருக்கோம். பகவான் நம்மளை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க சரிங்களா. வேறு எங்கெங்கேயோ போய் ஃபேக்கான ஒரு விஷயத்துலலாம் நம்ம போய் கலந்துட்டு அதில் ரொம்ப தீவிரமாக ரொம்ப டெடிக்கேட்டடாக ரொம்ப சின்சியராக இல்லாமல் சரிங்களா, நல்ல ஒரு பானஃபைட் பரம்பராவில் அங்கீகரிக்கப்பட்ட பரம்பராவில் நம்மளை வந்து அதுவும் வேறு ஏதேதோ மேன்மேடு அந்த மாதிரிலாம் இல்லாமல்
பகவான் கொடுத்த பகவத்கீதையை அதுவும் அதே அர்த்தத்தோட வாசிக்கிற அளவுக்கு சரிங்களா நம்மளை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இதை விட ஒரு பெரிய அனுகிரகம் ஒரு ஆத்மாவுக்கு வேற என்ன இருக்க முடியும் பகவான் கிட்ட இருந்து, இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப பிளெஸ்டு சோலு. இதெல்லாம் ரியலைஸ் பண்ணி கிராட்டிடியூடோட நம்மளோட அந்த பொறுப்பு என்ன, நம்மளுக்கு எது இம்பார்ட்டண்ட்டு, இதெல்லாம் நம்ம மனசில் நல்லா பதிய வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், பகவத்கீதையை ஒரு டேக் இட் ஃபார் கிராண்டடாக ஏதோ டைம் இருக்குன்னு அட்டன் பண்ணுறேன் அப்படிலாம் இல்லை. இதுதான் ப்ரையாரிட்டி எனக்கு. பகவான் எனக்கு இவ்வளோ சோல்ஸில் என்னைய தேர்ந்தெடுத்திருக்காங்க, எனக்கு இந்த வேல்யூபிளான விஷயத்த கொடுத்துருக்காங்க. பிறப்பிறப்பு சுழற்சின்ற அந்த பெரிய சம்சார சாகரத்துலேருந்து என்னை வெளியில் கொண்டு வரதுக்கு பகவான் வந்து கையை கொடுத்துருக்காங்க. நான் கெட்டியாக பிடிச்சிக்கணும், பிடிச்சிட்டு நான் மேலே ஏறணும். முடிஞ்ச வரைக்கும் என் கூட உள்ளவங்களையும் நான் கூட்டிக்கணும். அதுதான் சரிங்களா. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம மட்டும் ஏறி போகிறதில்ல. இப்போ பிரபுபாதா கிடைச்சிது இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க மட்டும் பக்தி பண்ணி போனாங்களா பகவான்கிட்ட? இல்லை, உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அதனால தான் நம்மளால இப்போ ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது இல்லைங்களா. ஸோ அதனால் நம்மளும் மகான் லோகத்தை அடையணும். நம்ம கூட இருக்கிறவங்களையும் முடிஞ்ச வரைக்கும் கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கும் இந்த இம்பார்ட்டன்ஸை புரிய வச்சு இதோட வேல்யூவை தெரிய வச்சு அவங்களையும் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட வச்சு நம்ம வந்து போகணும். அப்படிதான் சுயநலமாக இல்லாமல் பொது நலத்தோட சரிங்களா. ஸோ அதனால் நம்ம பகவத்கீதையை நல்லபடியாக வாசிப்போம், நல்லபடியாக வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அர்ஜுனனுக்கு குறியோட கண்ணு மட்டும் தெரிஞ்ச மாதிரி நமக்கு இந்த ஹியூமன் லைஃப்பில் பகவான் லோகத்தை அடையணும், பக்தி பண்ணணும், அது மட்டும் நம்மளுக்கு ஃபோக்கஸாக இருக்கட்டும். இவ்வளோ விஷயத்தையும் பகவான் நமக்கு நல்லபடியாக அனுகிரகம் பண்ணட்டும், அந்த தெம்பு எல்லாமே நமக்கு கொடுக்கட்டும் சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. பிரார்த்தனையோட நம்ம இன்னைக்கு அதே கர்மயோகம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். கர்மா அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால் இந்த ஹியூமன் லைஃப் நமக்கு பகவான் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா கர்மத்தை தொலைச்சி பக்தி பண்ணி பகவான் அடையிறதுக்காக. அதனால் பகவான் எந்த இடத்துலலாம் பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய் அப்படின்னு சொல்கிறாங்களோ நம்மளுக்கு தெரியணும், என்னோட நல்லதுக்கு தானே கிருஷ்ணா சொல்கிறேன். ஓகே, கர்மத்தை எதிர்பார்த்து நான் பலன்களை செயல்களை பண்ணால் எனக்கு பிறப்பிறப்பு சுழற்சி வந்துடும். அதனால கர்மத்தை எதிர்பார்க்காம செயல்களை செய், கர்ம பலனை எதிர்பார்க்காம செயல்களை செய் அப்படின்னு சொல்கிறேன். நான் ஸ்ரீகரிச்சுக்கிறாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆத்மார்த்தமாக ஸ்ரீகரிச்சுக்கணும். அந்த வகையில் நம்ம கர்மயோகம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவசியம் பிரபுஜி, உங்களுக்கு ஆஃபர் பண்ணணுமா? ஆஃபர் பண்றேன் மாதாஜி. அவசியம் ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथन्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधा राधे वृंदावनेश्वरी वृषभानु सुधा देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुपश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां भावनेभ्य वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्ध्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय तदालये तत् कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मूकं करोति वाचालं पंगुं लंघयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजाङ्ग्रये। कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृतं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवते सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिके पञ्चतत्त्वामहं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताद्यं नमामि भक्त
शक्तिहं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासाति गौरभक्तवृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண हरे பிரபுஜி, कृष्ण। பிரணாம் பிரபுஜி. நல்லபடியா பகவானுக்கு, பரம்பரைக்கு, ஆச்சாரியர்களுக்கு நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஹரி போல். ஓகே, கர்ம யோகம் அப்படின்றது, கர்மான்றது செயல்கள், யோகம்ன்றது ஆத்மாவையும் பகவானையும் இணைக்கக்கூடிய சாதனம் அப்படின்றது. சரிங்களா? ஸோ செயல்கள் மூலயமா ஆத்மா பரமாத்மாவோட இணையிற விஷயம்தான் கர்ம யோகம் அப்படின்றது. சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஆஹ், ஆம், இது வந்து ரீகேப்பு. இரக்கம் அப்படின்னு வந்துட்டு அர்ஜுனன் சொல்லியிருந்தாங்க. அதாவது போர் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றதுக்கான 5 காரணங்கள். அதில் வந்து நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற அந்த நிலை நமக்கு ஏற்படணும் அப்படின்னு வந்து பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க. அர்ஜுனனுக்கு இந்த உபதேசம்லாம் வேண்டாம், நமக்காக தான் இதெல்லாம். சரிங்களா? நான் சரீரம் அல்ல ஆத்மா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து இன்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க போர் பண்ணுறதுனால. ஆனால் உனக்கு வந்து இன்பம் கண்டிப்பாக உண்டு. போர் பண்ணலைன்னா தான் உனக்கு கஷ்டம், நீ இகழ்ந்து பேசுவாங்க. போர் பண்ணேன்னா இறந்தால் வந்து உனக்கு சொர்க்கம், இருந்தால் ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பாப செயல், அதாவது போரில் எல்லாரையும் அழிக்கும் போது பாபம் வந்துருமே அப்படின்னாங்க. பக்தி செயல்பாடில் பாபம்ன்றதே கிடையாது. அதனால் நம்ம பக்தி மார்க்கமாக செய்கிற எல்லா செயல்களுமே ரொம்ப உயர்ந்தது தான். குடும்ப பாரம்பரியம் அப்படின்போது வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இருமனம் அப்படின்போது உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யணும். இதுதான் நமக்கு எப்பயுமே வந்துட்டு இந்த கன்ஃபியூஷன் இருக்கும், இது செய்யலாமா கூடாதா அப்படின்னு. அப்படி நம்மளுக்கு எப்பப்பெல்லாம் கன்ஃபியூஷன் வருதோ அப்பெல்லாம் நம்ம கிருஷ்ணா ரிலேட்டடான செயல்களை செஞ்சுக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? பகவானுக்கு சேவை செய்கிற மாதிரி, டிவோட்டிஸ்க்கு சேவை செய்கிற மாதிரியான செயல்களில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். எந்தெந்த இடத்துல நம்மளுக்கு கன்ஃபியூஷன் வருதோ, எது சரின்னு தெரியாமல் சிரமப்படுறோமோ அப்போ நம்ம பக்தி மார்க்கமாக நம்மளோட செயல்களை கொண்டு போகணும். அதுக்கு கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம பக்தர்கள் அசோசியேஷனில் இருக்கும்போது அவங்க நம்மளுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க. சரிங்களா? குரு கிட்ட நம்மளை ஸ்வீகரிச்சுக்கும் குருவை நம்ம ஸ்வீகரிச்சுக்கும் போதும் நமக்கு குரு கிட்டேருந்து கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் அப்புறம் இது ஏற்கனவே நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். அர்ஜுனன் வந்து ஒரு இருமனம் அப்படின்றப்போ யாருக்கிட்ட தான் போய் சரணாகதி பண்ணாங்க? பகவான் கிட்ட தான், இல்லையா? யுதிஷ்டிரகிட்டயோ பீஷ்மர்கிட்டயோலாம் இல்லை, துரோணாச்சாரியர்கிட்டலாம் போகலை, நேராக பகவான்கிட்ட தான் போனாங்க. அவங்களுக்கு எப்பயுமே ஃபோக்கஸ் ஒன்று தான். சரிங்களா? குருவிட கண்ணு மாதிரி அந்த போர்க்களத்தில் எத்தனையோ பேர் இருந்தாங்க, ஆனால் அவங்க பகவான்கிட்ட மட்டும்தான் சரணாகதி பண்ணாங்க. அதே மாதிரி தான் நமக்கும் பகவத்கீதை தான் இப்போ நமக்கு. சரிங்களா? பகவானோட உபதேசம் தான் நமக்கு அடைக்கலாம். அதனால் நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக பகவத்கீதையில் இருக்கணும். அது புரியலை அப்படின்னும்போது ஆன்மீக குரு பக்தர்கள் அசோசியேஷன்லேருந்து நம்ம வந்து கைடன்ஸ் எடுத்துக்கணும். சரிங்களா? அதில் மட்டும் என்றைக்கும் நம்ம தவறு பண்ணிடக்கூடாது. வேறு பக்கம்லாம் போய் நம்ம டெசிஷன் கேட்டோம்னா கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க. அதுதான், அப்புறம் இலக்கு தெரியாமல் போய்டும் நமக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போது அத்தியாயம் 3ல் துரத்தல் அல்லது செயல் அப்படின்றது. சரிங்களா? செயலை துறந்து விடுறது நல்லதா, இல்லை செயல் பண்ணுறது சிறந்ததா அப்படின்றது சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏக்கம் அது அப்படின்னு நிஷ்காம கர்மயோகம் ஞான யோகம் பற்றியும் நம்ம பார்ப்போம். அதில் கர்மகாண்டா கர்மயோகம் பற்றி நம்ம பார்ப்போம். எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். மிகப்பெரிய எதிரி யார் நமக்கு அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். நம்மளோட எனிமி யார் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? நேற்றுக்கே பார்த்துட்டோம், இன்றைக்கி மறுபடியும் பார்ப்போம். ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு எனிமின்றது வெளியிலலாம் இல்லை, நமக்குள்ளார தான். அதனால் யாருக்காவது எனிமையெல்லாம் வின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் நம்ம வந்து வின் பண்ணோம் அப்படின்னா அப்போ தான் நம்ம வந்து உண்மையாக நம்மளோட விரோதிகள்லாம் அழிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் நம்ம இருக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து 3.1 ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்லைடு வந்து நம்ம லாஸ்ட் ஸ்லோகத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸ்ரீதேவி மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஸ்லோகம் வாசிக்கணும் மாதாஜி. அருள்மொழி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிக்கணுங்க. ओम कृष्णाय परमात्मने नमः। अथ तृतीयो योऽयः कर्मयोगं योऽयः। अर्जुनोवाच चायसि चेत् कर्मणस्ते मदा बुद्धिर्जनार्दन तत् किं कर्मणि कोरे मां नियोजयसि केशव। அர்ஜுனன் கூறினான், ஜனார்த்தனே, கேசவனே, பலன் நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில்
தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, அழகா அந்த இன்ட்ரடக்ஷன் சொல்லி வாசிச்சிங்க ஸ்லோகம். ஹரி போல். அர்ஜுனன் வந்து இப்போ வந்து பகவான்கிட்ட கொஷின் கேட்குறாங்க, சரிங்களா? ஆம், அதாவது என்ன கேட்குறாங்க, பலநோக்கு செயல்களை செய்வதை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன் அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம நேத்திக்கு அத்தியாயத்தில் நம்ம இந்த ஸ்தித பிரஜாமத்திலாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் செகண்ட் சாப்டரில் பகவான் என்ன சொல்லியிருந்தாங்க, நிஷ்காம கர்ம யோகம் சொல்லியிருந்தாங்க, புத்தியை பயன்படுத்தி பக்தி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி எல்லாத்தையும் தொடர்ந்து இருக்கிறவங்களோட அவங்களோட பேச்சு எப்படி இருக்கும், அவங்களோட அவங்க எப்படி அமருவாங்க, அவங்க எப்படி நடப்பாங்க அப்படின்றதெல்லாம் கேட்டிருந்தப்போ பகவான் வந்து ரொம்ப அழகாக சித்த பிரஜன் பற்றிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆமை தன் கூட்டுக்குள்ள அவை அடக்குவது போல அவங்களாம் வந்து இந்த புலன் விஷயங்களில் ஈடுபடாமல் பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்து பக்தி தான் சிறந்தது அப்படின்ற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் எழுந்து போர் பண்ணு அப்படின்னு பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ அர்ஜுனன் அதான் வந்து கொஷின் கேட்குறாங்க, பலநோக்கு செயல்களை செய்வதை விட புத்தி சிறந்தது அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் மறுபடியும் நீ இந்த அதுவும் சாதாரண ஒரு செயலில் ஈடுபட சொல்கிறீங்க. கோரமான போர், நிறைய கோடிக்கணக்கான மக்கள் பங்கெடுக்கிற மகாபாரதம் இல்லையா? நிறைய பொருள் சேதம் உயிர் சேதம்லாம் ஏற்படக்கூடிய அப்படிப்பட்ட அதுவும் பீஷ்மர் துரோணாச்சாரியர் எல்லாம் அழிக்கணும், வம்சமே இருக்கு முன்னாடி, இப்படிப்பட்ட கோரமான போர்ல நீ மறுபடியும் பலவந்தமா ஏன் ஈடுபடுத்துறீங்க அப்படின்னு வந்துட்டு அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட கொஷின் கேட்குறாங்க. எதுக்காகனா நமக்காக. சரிங்களா? நம்ம வந்து இன்னும் சரியான முறையில் புரிஞ்சுக்கணும் எல்லாமே அப்படின்னு சொல்றதுனால. இப்போ வந்து 3.2 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तद्येहं वद निश्चित्य येन श्रेयोऽहम् ஆப்னுயாம். இரண்டு வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதமளிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இரண்டு வழிகளும் ஒன்று போல கூறும் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? அதாவது பக்தி பண்ணு அப்படின்றாங்க, அதே சமயத்தில் போரும் பண்ணு அப்படின்னு சொல்றாங்கல்ல பகவான். ஸோ அப்போ எனக்கு இப்போ வந்து எது செய்யணும் அப்படின்னு வந்து எனக்கு வந்து குழப்பமா இருக்கு. எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து கேட்குறாங்க. அவங்க எப்படி கேட்குறாங்கன்றது தான் நம்ம எப்பயுமே கவனிக்கணும். அர்ஜுனன் தான் நம்மளுக்கு மென்டார், சரிங்களா? அவங்களோட ஒரு ஒரு கொஷினும் நம்ம கவனமாக கேட்கணும். ஏன்னா அதெல்லாம் நம்ம கேட்குற மாதிரி கொஷினாக இருக்கும், சரிங்களா? நமக்கு ஏற்படுற சந்தேகமாக தான் இருக்கும் அதெல்லாம். ஸோ அந்த வகையில் அந்த கொஷின் என்ன கேட்குறாங்க, அதுக்கு பகவான் இப்படி வந்து உபதேசம் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி அவங்க கேட்குறாங்க அதையும் கவனிக்கணும். ஹம்புளாக கேட்பாங்க, சரிங்களா? அது எல்லாத்தையும் நம்ம வந்து கவனித்து நம்மளும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த வகையில் முடிவாக எனக்கு ஒரு இது வழி வந்து எது எது நல்லதோ, எது நன்மை தரக்கூடியதோ அதை எனக்கு கூறுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. 2.47 ஸ்லோகம். மாதாஜி. தனலட்சுமி மாதாஜி வாட்சி கொடுங்க மாதாஜி. தனலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. कर्मण्येवाधिकारस्ते मा बलेषु कदासन मा कर्म बले हेतुर्भूर्यमाते சங்கோஷ்வ அகர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ரெஃபரன்ஸ் ஸ்லோகமும் இங்கே நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அர்ஜுனனுக்கு பகவான் உபதேசம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை வச்சு நம்ம இங்கே அதையும் பார்க்குறோம். அப்போ என்னென்னா நமக்கு வந்து செயலை துறக்கிறதுன்றது நமக்கு பகவான் சொல்லலை. ஏன்னா இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. நீ வந்து உன்னோட கடமையை செய்யணும், ஆனால் பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களாக செய்யக்கூடாது. அதான் நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம நேற்றுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லைங்களா? உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, செயல் பலன்கள் உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் செகண்ட் சாப்டரில். ஒரு செயல் நல்லபடியாக நடக்கணும்னா அதுக்கு 5 காரணங்கள் பொருந்தி வரணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அது வந்து 18 சாப்டரில் நம்ம ரெஃபர் பண்ணுவோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே சமயத்தில் இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அந்த கடமையை வந்து செய்யாமல் இருக்கிறதுக்கும் ஒரு நாளும் நீ வந்து பற்றுதல் கொள்ளாத அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதுலேயே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்,
செயலை செய்ய வேண்டியது நம்மளோட கடமை. கண்டிப்பாக நம்மளோட டியூட்டியை செய்யணும். இது நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆன்மீகம்னு எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்கு இப்போ பகவத்கீதை கிளாஸ்க்கு போகிறீங்க, எதுக்கு சாண்டிங்லாம் பண்ணுறீங்க, வாழ்க்கையை வாழணுமாச்சே, இதுலேருந்து விலகி போகிறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. நம்மளே கொஞ்சம் அப்படியே பேபி ஸ்டெப் எடுத்து வச்சு வந்து ஒரு பகவத்கீதை கிளாஸில் இருப்போம். அதை நம்ம வெளியில் சொன்னோன்னா நம்மளே வரக்கூடாதுன்ற அளவுக்கு நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, பேசி அவங்க கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க இல்லையா. ஸோ அதனால் எதனால் அப்படிலாம் தோணுதுன்னா, ஏதோ நம்ம இந்த மாதிரி பக்தி மார்க்கமாக வந்தோம்னா நம்ம வாழ்க்கை வாழ வேண்டிய வாழ்க்கை நம்ம வாழ மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் மனசில். ஆனால் அப்படி கிடையாது, நம்ம எதையுமே விடுறது கிடையாது. அதுதான் அந்த மெசேஜ் சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம வந்துட்டு லைஃப் நம்ம லீட் பண்ணுவோம். சரிங்களா. எந்த பக்தராவது கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் தன்னோட ஃபேமிலியை விட்டுட்டு இல்லை வேறு எல்லாத்தையும் விட்டுட்டு போய் காட்டுலையோ இல்லை வேற எங்கேயோ தனியாக உட்காந்து ஏதாவது பண்ணாங்களா, தவம் பண்ணாங்களான்னா கிடையாது. ஏன்னா பகவான் அதை நம்மளுக்கு சொல்லவே இல்லை. அதாவது கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் நம்மளுக்கு ஆக்டிவாக நம்மளுக்கு டியூட்டியை பண்ண வேண்டியது தான் இல்லையா. ஃபேமிலியிலே இருந்து நம்மளும் பக்தி பண்ணணும், நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் பக்தி பண்ணணும், நம்மளை சுற்றி உள்ளவங்க எல்லாரும் பக்தி பண்ணணும். இதுதான் நம்ம வந்துட்டு வழக்கத்தில் நம்ம பார்க்கறது இல்லைங்களா. அது ஆனால் என்னென்னா ஜென்ரலாக ஒரு ரூலாக என்ன பார்க்குறாங்கன்னா, ஆன்மீகம்னா இந்த ஜட வாழ்க்கையில் நம்ம வாழாம விட்டுருவோம், விலகி போயிடுவோம் அப்படின்ற மாதிரி. அது கிடையாது. என்ன நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம், இப்பயும் பகவான் என்ன சொல்கிறாங்க, உன்னோட டியூட்டியை நீ பண்ணு, அதுலேருந்து நம்ம வந்து விலகிறதுக்கு நம்மளுக்கு அதிகாரமே கிடையாது. நம்மளோட கடமையை பகவான் நமக்கு கொடுத்த ஃபேமிலியாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளோட டியூட்டியை நம்ம கரெக்டாக நம்ம செஞ்சு தான் ஆகணும் இல்லைங்களா. ஸோ அந்த வகையில் நம்ம டியூட்டியை நம்ம பண்ணணும். ஆனால் பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அதுதான் ஏன் பலனை எதிர்பார்க்கக்கூடாது, பலனை எதிர்பார்த்து பண்ணால் கர்ம பலனில் நம்ம சிக்கிப்போம். அப்போ நம்ம இப்போ பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் வந்துடும். ஸோ அந்த ஒரு நிலை தான் சரிங்களா. ஸோ அந்த வகையில் நம்ம டியூட்டியை நம்ம பண்ணணும், ஆனால் அதோட பலனை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்றத தான் வந்து பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க அந்த 2.47 ஸ்லோகத்தில். இப்போ வந்து இங்கே என்னென்னா ஏக்கம் மத. இப்போ அர்ஜுனன் வந்து இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எனக்கு ஒன்று சொல்லுங்கள், போரும் பண்ணணுன்றீங்க, பக்தி மார்க்கத்தில் எல்லாத்தையும் துறந்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இதில் எனக்கு வந்து ஒன்று சொல்லுங்கள், அப்படி ஒரு வழி, ஒரு பாதை சொல்லுங்கள் அப்படின்றத கேட்குறாங்க. 3.3 ஸ்லோகம் மாதாஜி. மன்னிக்கவில்லை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। लोके इस्मिन् त्रिविधा निष्ठा पुरा प्रोक्ता मया नघ விஞ்ஞானயோகேன சாங்கியானாம். புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள் கூறினார், பாவங்களற்ற அர்ஜுனனே, இருவகையான மனிதர்கள் தன் உணர்விற்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளாலும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன்னுணர்வினை அடைய முயல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். இங்கே வந்து அர்ஜுனன்ட்ட சொல்கிறாங்க, இரு வகையான மனிதர்கள் தன்னுணர்வுக்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கியுள்ளேன் அப்படின்றது இங்கே வந்து நம்ம பார்க்குறோம். 2 டைப்பு சரிங்களா. ஒன்று வந்து சாங்கிய தத்துவம் அப்படின்றது, சரீரம் வேறு ஆத்மா வேறுன்றது தெரிஞ்சு அப்புறம் ஆத்ம நிலையில் பகவானை அடையிற ஒரு நிலை. இன்னொன்று வந்து பக்தி தொண்டு சரிங்களா. பக்தி தொண்டுன்றது என்ன அப்படின்னா, அந்த நம்ம இன்னும் அந்த பக்தி யோகா இருக்குது இல்லைங்களா, 7th சாப்டர், அதில் நம்ம பார்ப்போம் பக்தி சேவைனா என்னென்னா 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்னு வரும் சரிங்களா. முழுக்க நம்மளை வந்து பகவானோட சேவையில் நம்ம இணைச்சிக்கிறது சரிங்களா. அதை கேட்குறது, சொல்கிறது, அதுக்கப்புறம் மனசில் நினச்சிக்கிறது சரிங்களா. அப்புறம் வந்து ஆத்ம நிவேதனம், இந்த மாதிரி 9 டைப் ஆஃப், அதாவது சவனம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் மதனம் தாசியம் சாக்கியம் ஆத்ம நிவேதனம்ன்ற 9 வகையான பக்தி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பக்தி சேவையில், அதாவது வைஷ்ணவர்கள் சேவையில், பகவான் சேவையில் நம்மளை ஈடுபடுத்தி அதில் வந்து தன்னுணர்வினை அடைய முயல்றது சரிங்களா. ஸோ 2 வகையில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஒன்று நாலேஜை கெயின் பண்ணுறது, அதன் மூலியமாக லிபரேட் ஆகிறது, ஆனால் அது வந்து பிரம்மஜோதி வரைக்கும் நம்ம போக முடியும். இன்னொன்று வந்து பக்தியில் நம்மளை ஈடுபடுத்தி பகவான் லோகத்தை அடையிறது, அதுதான் நம்ம பார்க்குறோம். மதமும் தத்துவ ஞானமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா. தத்துவமற்ற மதம் வெறும் மன எழுச்சியே. தத்துவம் இல்லை ஆனால் மதம் இருக்குது அப்படின்னா அது வந்து மன எழுச்சி சரிங்களா. மதமற்ற தத்துவம் வெறும் மன கற்பனை ஆகும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ 2மே சேர்ந்து இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸ்லோகம் 3.4 மாதாஜி. கீதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி. ந கர்மாணம் அனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோ ஸ்னுதே நச சந்நியாசனாத் ஏவ சித்திம் சமதி கசக்தி.
செயல்களில் இருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளில் இருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பதும் இயலாததாகும். ஹரி போல் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. செயல்கள்லேருந்து விலகிக் கொள்றதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பதும் இயலாது அப்படின்றது. இது எல்லாத்தையும் இப்போ அடுத்த 2 ஸ்லோகம் வரும். அதில் நம்ம வந்து இன்னும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா மித்யாச்சார அப்படின்ற ஒரு விஷயம் பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வச்சு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். சரிங்களா? செயல் விளைவு, எல்லா செயலுக்கும் விளைவு அப்படின்றது உண்டு அப்படின்றத பார்க்குறோம். உட்பார்வை என்ன அப்படின்னா, பக்குவமற்ற துறவினால் எந்த பலனும் இல்லை. பக்குவமற்ற துறவுன்னும் போது மெடிடேஷனில் இருப்பாங்க, ஆனால் வந்து மனம் வந்து புலனின்ப பொருட்களில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எப்போ அந்த புலன்களுக்கான விஷயங்களை தெரிய வருதோ அப்போ என்ன ஆகிடும், அந்த துறவுலேருந்து அவங்க வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? அதை நம்ம நிறைய இந்த தவம் பண்ணுறவங்க கிட்டலாம் நம்மளால் பார்க்க முடியும். எல்லாமே கண்ட்ரோல்டாக இருந்து கரெக்டாக தபஸில் இருந்துகிட்டே இருப்பாங்க. டக்குன்னு ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து அவங்க ஃபால்ன் ஆகிடுறதை நம்மளால் பார்க்க முடியுது இல்லைங்களா? ஸோ அப்போ பக்குவமற்ற துறவினால் எந்த பலனும் இல்லை, அதில் வந்து வீழ்ச்சி வந்து இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ விதிக்கப்பட்ட கடமைகளின் நோக்கம் ஒருவரது இதயத்தை தூய்மைப்படுத்துவது ஆகும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம செய்கிற செயல்கள் நம்மளை என்ன பண்ணணும், நம்மளோட இதயத்தை வந்து தூய்மைப்படுத்துறதா இருக்கணும். அப்படின்னா பக்தி மார்க்கமான செயல்களாக இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ இதயத்தில் தாட்ஸில் நமக்கு வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் இருக்கணும் அப்படின்றது தான். சரிங்களா? இனி வர ஸ்லோகங்களை நம்ம அதை படிக்கும்போது இன்னும் நம்மளுக்கு புரிதல் ஏற்படும். விதிக்கப்பட்ட கடமைகள் பற்றுதலின்றி செய்து படிப்படியாக ஆன்மீக முன்னேற்றம் அடையவும். இதுதான் நம்மளுக்கு கொடுக்குற அந்த லைஃப் லெசன். சரிங்களா? நமக்கு கொடுத்த கடமைகளை பற்றுதல் இல்லாமல் நம்ம செய்யும்போது ஆன்மீக முன்னேற்றம் நம்மளால் அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு என்னென்ன கடமைகள் அப்படின்றது 16 round chanting, 4 regulative principles, இதுதான் மெயின். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் நம்ம பக்தர்கள் அசோசியேஷன்லேருந்து லேர்ன் பண்ணுறது. அதே மாதிரி டெம்பிளில் இருக்கிற ஆரத்தி இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறது. அதுக்கப்புறம் வைஷ்ணவர்களுக்கு சேவை பண்ணுறது. சரிங்களா? நியர்பை டெம்பிளில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இந்த வகையில் நம்ம என்னென்னா, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை பட்டுதல் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், ஆன்மீகத்தில் முன்னேற அளவுக்கு நம்ம செய்யணும். ஏன்னா நம்ம பார்க்குறது கர்மயோகம். மாதாஜி 3.5 ஸ்லோகம். ரஞ்சினி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ரஞ்சினி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 3.4 படிச்சு வச்சாங்க. நாஹி கஷ்டித் க்ஷணம் அபி ஜாது திஷ்டக்ருத் கர்த்தயதே ஹக ஐவஷக கர்ம சர்வ பிரகிருதி ஜைனஹு. பௌதிக இயற்கையிலும் இருந்து பெற்ற குணங்களை தகுதி கத்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகிறது. எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியம் அல்ல. ரஞ்சனி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இது பார்த்தோமே மாதாஜி, 3.4 ஸ்லோகம் வாசிச்சோமே. ஓகே ஓகே. இல்ல பையன் கொஞ்சம் எழுத்துக்கிட்டே இருந்தான், நான் கவனிக்கல, அதனாலதான். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். பௌதீக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். நம்ம செய்கிற செயல்கள் எப்போ என்ன பண்ணும், பௌதீக இயற்கை அப்படின்றது என்ன, அந்த குணங்கள் 3. சரிங்களா? சாத்விகுணம், ராஜசகுணம், தாமசகுணம். சரிங்களா? அதில் நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம எந்த செயல் செஞ்சாலும், நம்ம செய்கிற எந்த செயலாக இருந்தாலும் அது வந்து இந்த 3 குணத்தில் ஒரு குணத்தோட சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஒன்று சாத்விக குணத்துலேருந்து செய்வோம், இல்லைன்னா ராஜசகுணம், இல்லைன்னா தாமசகுணம். இந்த 3 குணத்தில் ஏதோ ஒரு குணத்தில் தான் நம்ம செய்வோம். பக்தி செயல் இல்லாத செயல்கள். சரிங்களா? இதுதான் நம்மளுக்கான அந்த கண்டிஷன் சோலுக்கான நேச்சர். சரிங்களா? எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதுவும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியம் இல்லை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம வந்துட்டு செயலே பண்ணாமல் நம்ம வாழ்க்கையை வாழ முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. சரிங்களா? நம்ம கண்டிப்பாக நம்மளோட சரீரம் பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம செயல்கள் செய்வோம். அப்படி செய்கிற செயல்களும் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒன்று சாத்விக குணமாக இருக்கும், இல்லை ராஜச குணமாக இருக்கும், இல்லை தாமச குணமாக இருக்கும். 3 குணத்தில் நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு பலன் உண்டு. சரிங்களா?
சாத்விக குணத்தில் நல்ல செயல் செஞ்சாலும் பலன் உண்டு, தாமச குணத்தில் ராஜச குணத்தில் தவறான செயல்கள் பண்ணாலும் அதுக்கு பலன் உண்டு. இதுதான் நம்மளுக்கான இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் கண்டிஷன் சோலோட ஒரு என்ன சொல்கிறது நிலை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ ஆத்மா எப்போதும் இயங்கி கொண்டிருப்பதாகும், ஆக்டிவாக இருக்கும் இல்லைங்களா? ஆத்மா, மனம், புலன்கள் எல்லாமே ஆக்டிவ். இயக்கம் செயல்படுதல் குணங்களின் அடிப்படையில் நடக்கிறது. அப்போ ஆக்டிவான இந்த சென்சஸ்ஸு, மைண்டு, சரிங்களா, ஆத்மா இருக்கும்போது எல்லாமே ஆக்டிவாக தானே இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த 3 குணத்தில் ஏதோ ஒரு குணத்தில் நம்ம செயல்கள் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அது தடுக்கவே முடியாது, சரிங்களா? அதுதான் நிலை. நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய செயல்கள் என்னை மீண்டும் பௌதிக உலகத்திற்கு கொண்டு வருமா அல்லது கிருஷ்ணருக்கு அருகில் இட்டு செல்லுமா என்பதுதான் கேள்வி, சரிங்களா? அப்போ நம்ம செயல் பண்ணாமல் இருக்கவே முடியாது. நம்ம கண்டிப்பாக ஏதோ ஒரு செயல் பண்ண தான் செய்வோம். அந்த செயல் நம்மளை மறுபடியும் பர்த்டே லைஃப் சைக்கிளில் கொண்டு வருமா இல்லை பகவான்கிட்ட நம்மளை கொண்டு போகுமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த ஒரு புரிதல் நமக்கு இனிமேல் இருக்கணும், சரிங்களா? அதை நம்ம பார்க்குறது. ஏன்னா பௌதிக விஷயத்துலன்னும் போது பர்த்டே லைஃப் சைக்கிளில் வந்துடுவோம், அது நமக்கு வேண்டாம், சரியா? ஆனால் நம்ம என்ன பண்ணணும், பகவான்கிட்ட கொண்டு போகிற பக்தி மார்க்கமான செயல்கள் த்ரூ பானஃபைட் பரம்பராவில் நம்ம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இது நமக்கு நல்லதுக்காக தான். நம்ம பக்தி பண்ணுறதுன்றது நம்மளே நமக்கு செஞ்சுக்கிற நல்லது, சரிங்களா? நம்ம வந்து வெளியில் யாரும் வந்து நமக்கு நல்லது செய்கிறாங்களா இல்லையே, யாரும் நம்ம மேலே கேரிங்காக இல்லையே அப்படிலாம் அதெல்லாம் வேண்டாம். நமக்கே ஃபஸ்ட் நம்ம நல்லது செஞ்சுக்கணும். அந்த நல்ல ஒரு விஷயந்தான் கிருஷ்ண பக்தி பண்ணுறது அப்படின்றது, சரிங்களா? பகவத்கீதை பிரகாரம். ஹரே கிருஷ்ணா. 3.6 ஸ்லோகம் மாதாஜி. சீதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. कर्मेन्द्रियाणि सत्यं स य आस्ते मनसा स्मरन् इन्द्रियाद्यां विमूढात्मा மித்யாச்சாரச உச்சியதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ புலன்கள் செயல்களை கட்டுப்படுத்தி இப்போ இவங்கள தான் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? இவங்களை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீகத்தில் உள்ளவங்க மாதிரி நம்மளுக்கு தெரியுறாங்க, கரெக்டாக? அவங்க ட்ரெஸ்ஸு எல்லாம் பார்க்கும்போது. ஆனால் அவங்க செய்கிற செயல்கள்லாம் பார்த்தா எப்படி இருக்குது, ஆன்மீகவாதி மாதிரி இல்லை, இல்லைங்களா? ஸோ அதுதான். அப்போ புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்கள் மனதை அலைப்பாய விடுபவன், சரிங்களா? மனம் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது. புலன்கள்லாம் கண்ட்ரோல் பண்ண மாதிரி தெரியுது, இவங்களை பார்க்கும்போது ஒரு ஆன்மீகவாதி மாதிரி தெரியுது. ஆனால் மனதில் இன்னும் என்ன இருக்குது, அந்த ஆசைகள் இருக்குது, இல்லைங்களா? அப்படி இருக்கிறவங்க தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். நம்மளே சொல்லல, மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசினா அவங்க வந்து உண்மையானவங்க இல்லை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்க்குறதுக்கு நம்ம வந்து புலன்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருந்து, ஆனால் புலநோக்கு செயல்களில் ரொம்ப மனம் ஈடுபட்டுட்டே இருக்குது அப்படின்னா அது வந்து போலி மனிதன் அப்படின்னு. அதுதான் இங்கே நம்ம பார்த்தது இல்லைங்களா? இங்கே நம்ம பார்த்தோம்ல, ஈடுபடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? வீழ்ச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், சரிங்களா? மனதில் நம்மளுக்கு அந்த தூய்மை வேணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஓகேங்களா? அடுத்தது மறுபுறம். அடுத்தது இது வந்து என்னென்னா 3.7 ஸ்லோகம். இதில் என்ன அப்படின்னா, ஒரு நேர்மையான நபர் மனதால் செயலில் உள்ள புலன்களை கட்டுப்படுத்த முயற்சித்து பற்றுதல் இல்லாமல் கர்மயோகத்தை தொடங்கினால் அது மிகவும் நல்லது, சரிங்களா? அதுக்கு எக்ஸாம்பிள் தான் நம்ம இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த பூரி ஜெகநாத் மந்திர் இருக்குது. அங்கே வந்து ஒரிசாவோட கிங்கு இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த மாதிரி ரத்தம் தேர் திருவிழாப்போ அந்த ரத்தம் கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஸ்வீப் பண்ணுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் ரத்தம் வந்து கிளம்பும். அதுதான் வந்து ஐதீகம், இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ இவங்க ஒரு கிங்கு, ஆனாலும் நல்ல இந்த என்ன சொல்கிறது, அவங்களோட டியூட்டியில் அவங்க வந்து அவங்களோட கடமையாக அவங்களோட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து மனதளவில் பகவானுக்கு சேவை பண்ணணுன்ற எண்ணத்தில் சேவை பண்ணுறாங்க, இல்லைங்களா? ஸோ அதுதான் நம்ம வந்து பார்க்குறதா இருக்குது. அப்போ நேர்மையான நபர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, மனதால் செயலில் உள்ள புலன்களை கட்டுப்படுத்த முயற்சித்து, சரிங்களா, மனதில் ரொம்ப தூய்மையாக கிருஷ்ண உணர்வில் இருப்பாங்க. அதன் மூலியமாக செயல்களும் எப்படி இருக்கும், கிருஷ்ண உணர்வில் இருக்கும். பற்றுதல் இல்லாமல் கர்மயோகத்தை செய்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம்.
துறவி மற்றும் குடும்பஸ்தர்கள், ஏமாற்றுக்காரர்கள், அதாவது வந்து போலியாக இருக்கிறவங்க. நல்ல துறவிகள்லாம் எதுவும் நம்ம சொல்கிறது இல்லை, சரிங்களா? அதாவது வந்துட்டு வெளியில் பார்க்குற துறவி மாதிரி இருந்துட்டு, ஆனால் இந்த புற புலனின்ப விஷயங்கள்லாம் அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்காங்க இல்லைங்களா? அது வந்து கூடாது. அதை விட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்லபடியாக கிரகஸ்தர்கள் வாழ்க்கையிலே நம்ம நல்லபடியாக பக்தி மார்க்கத்தில் நம்மளோட வாழ்க்கையை கொண்டு வரணும். அப்படின்னா மனதில் தூய்மை வேணும், அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. மனம் தூய்மையாக இருந்தது, பகவான் மேலே பக்தியோடு இருந்தோம் அப்படின்னாலே நம்மளோட அந்த செயல்களும் எப்படி இருக்கும், தூய்மையானதாக இருக்கும், பக்தி மார்க்கமாக இருக்கும். அதுதான் நம்ம கோர் பாயிண்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? இதயம் தூய்மையடையாத நிலையில் ஏற்படும் சந்நியாசம் சமூகத்திற்கு தொல்லை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இதயத்தில் அந்த தூய்மை இல்லாமல் சந்நியாசம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வரவங்களால என்னாகும், இந்த சமுதாயத்தில் பாதிப்பு தான் ஏற்படும். நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா, நம்மளை சுற்றி நிறைய இந்த மாதிரி ஃபேக்கான விஷயங்கள்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கே நம்ம வந்து தேங்க்ஸ் சொல்லணும் பகவான்கிட்ட. நீ வந்து அந்த மாதிரிலாம் இடத்துல கொண்டு போய் விடாமல் நல்ல சத்சங்களை கொண்டு வந்துட்டே பகவானே அப்படின்ட்டு. 3.8 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயலட்சுமி மாதாஜி வாங்க மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. நியதம் குரு கர்மத்வம் கர்ம ஜ்யாயோ கர்மணக ஷரீர் யாத்ராபி ச தேன பிரசித்தயேத கர்மணக. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பதனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யணும், அதுதான் சரிங்களா? மெசேஜ் நம்ம நல்லா கரெக்டாக எடுத்துக்கணும். ஆன்மீகனா எந்த செயலும் செய்யாமல் இருக்கிறதுன்றது கிடையாது. நல்லா ஆக்டிவாக இருக்கணும், நல்ல கிருஷ்ண உணர்வில் நிறைய செயல்கள் நம்ம பண்ணணும். இதுதான் என்ன சொல்கிறது, லைஃப் வந்து ரொம்ப அர்த்தமுள்ளதாக ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செய்யணும் அப்படின்றத நம்மளுக்கு பகவான் சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறாங்க, சரியா? உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும் அப்படின்றதே சொல்கிறாங்க. செயலின்றி இருப்பதால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. நம்மளால் செயல் பண்ணாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா சரீரத்தை பாதுகாத்துக்கிறதுக்காகவாவது நம்ம என்ன பண்ணணும், செயல் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை செய், ஆனால் பற்றுதல் இல்லாமல் பண்ணு அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ இதயத்தை தூய்மைப்படுத்தும் சமநிலையில் உள்ள சமூகம், உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம், சரிங்களா? விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது அப்படின்றது இதெல்லாம் நமக்கு ஏற்படுத்தும். அடுத்தது 3.9 ஸ்லோகம். ஹரி போல். கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வாசிச்சு கொடுங்க. யஜ்ஞாதாத் கர்மணோ யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்தி சங்க சமாசர. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி இது வாசிக்கிறீங்களா டிரான்ஸ்லேஷனு? விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஷ்ணுவுக்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்தில் இருந்து விடுபட்டு வாழ்வாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாஸ் பிரபுஜி. அழகா இங்க என்ன பகவான் சொன்னாங்க நமக்கு, பகவத்கீதை மட்டும் நம்ம எப்படி பார்க்கணும்னா, அர்ஜுனன் என்ன கொஸ்டின் கேட்குறாங்க, பகவான் என்ன எப்படி உபதேசம் கொடுக்குறாங்க, அப்படியே அந்த ஃப்ளோ அதோடு நம்மளும் ட்ராவல் பண்ணணும், சரிங்களா? இங்கே என்ன சொன்னாங்க, விதிக்கப்பட்ட கடமையை செய்யணும், செய்யாமல் இருக்கவே முடியாது, அப்படி இருந்தனா உன்னால் உடலை கூட பாதுகாக்க முடியாது அர்ஜுனா அப்படின்னு சொன்னாங்களா? இப்போ அழகாக ஸ்ட்ரெயிட்டாக பாயிண்ட்டுக்கு பகவான் வந்துட்டாங்க, சரிங்களா? என்ன சொல்கிறாங்க, என்ன மாதிரி அப்போ செயல் செய்யணுன்றதை சொன்னாங்களா? கண்டிப்பாக நீ செஞ்சு தான் ஆகணும், அது செய்யாமல் இருக்கவே முடியாதுன்னு சொன்னாங்களா? அடுத்து எப்படி செய்யணும் அப்படின்றது ரொம்ப அழகாக இந்த ஸ்லோகத்தில் நமக்கு குறிப்பிடுறாங்க, சரிங்களா? விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கப்படும் செயல்களை மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். அப்போ நம்மளுக்கு இது வரைக்கும் ஒரு டவுட் வந்துகிட்டே இருந்திருக்கும், என்ன மாதிரி செயல் பண்ணணும், செயல் நம்மளை பந்தப்படுத்தும். ஏன்னா நம்ம எந்த செயல் செஞ்சாலும் இந்த 3 குணத்தில் ஒரு குணத்துலேருந்து தான் நம்ம பண்ணுவோம். அதனால் 3 குணத்துலேருந்து எந்த குணத்துலேருந்து பண்ணாலும் நம்மளுக்கு கர்ம பலன் இருக்குது. அப்போ அந்த கர்ம பலன் இருக்குனாலே நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில் தான் இருப்போம். அப்போ செயல் பண்ணாமலும் இருக்க முடியாது. சரி என்னதான் பண்ணுறது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்போ கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக பகவான் வந்துட்டு இந்த ஸ்லோகத்தில் சொல்லிடுறாங்க,
விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்களை மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. ஏன்னா மற்ற செயல் எல்லாமே இந்த 3 குணத்துலேருந்து ஒரு குணத்தில் செய்கிற செயல்கள். அப்போ அதில் கண்டிப்பாக கர்ம பலன் உண்டு. அப்போ பிறப்பிறப்பு சுழற்சி உண்டு. அதனால் மற்ற செயல் எதையும் செய்யாத அப்படின்றத நம்மளுக்கு ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. சரிங்களா? எனவே குந்தியின் மகனே அர்ஜுனனுக்கு சொல்கிறாங்க, நமக்கு சரிங்களா, நமக்கு உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை, நமக்கு என்ன கடமைகள் விதிக்கப்பட்டிருக்கோ அவரது திருப்திக்காக, யாரோட திருப்தி, பகவானோட திருப்திக்காக நம்ம செய்யணும் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக நமக்கு கர்மா அப்படின்னா என்ன, செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாயாக. எப்போ நம்ம பகவானோட திருப்திக்காக நம்மளோட செயல்களை நம்ம செய்கிறோமோ அப்போ நம்மளுக்கு கர்ம பலன் ஏற்படாது, நம்ம பந்தப்பட மாட்டோம். கோர் ஸ்லோகம் கர்மயோகத்தில். சரிங்களா? ஸோ இதை தான் நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. இப்போ நம்ம சாண்டிங் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம்? பகவானை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக. பகவானை ப்ளீஸ் பண்ணுற செயல்கள் எல்லாமே நம்மளை பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து வெளியில் கொண்டு வருது. சரிங்களா? நமக்கு தான் லாபம் அதிகம் அதில். சரிங்களா? அதனால் பகவானை ப்ளீஸ் பண்ணுற செயல்கள் எல்லாம் நம்ம நல்லபடியாக செய்யணும். இப்போ நம்ம பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ணுறோம், நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க. ரெண்டுமே பக்தி தான். சொல்கிறதும் பக்தி, கேட்குறதும் பக்தி. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? பகவானை ப்ளீஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி பிரசாதமாக எடுத்துக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம் நான், சரியா? ஆனால் அது பிரசாதமாக எடுக்கும்போது அது பகவானோட சம்மந்தப்பட்ட செயலாகுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானை திருப்தி செய்கிற செயல்களாக நம்ம செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா அது நம்மளுக்கு முக்குணத்தில் ஒரு செயல்களாக வந்து நம்ம கர்ம பலனை அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும், பந்தப்பட்டுருவோம். சரிங்களா? பிறப்பிறப்பு சுழற்சியில் வந்துடுவோம். ஸோ அதனால் இதுதான் வந்து நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். யாகங்களின் நன்மைகள், எதிர்வினைகளிலிருந்து விடுதலை, வெளிப்புற துன்பங்களில் பாதிக்கப்படாமல் இருத்தல், படிப்படியாக இறை அன்பு நிலைக்கு உயர்த்தல், பகவானின் ராஜ்யத்தில் பிரவேசித்தல். நம்ம செய்கிற யாகங்களோட நன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஸ்லோகம் பார்த்துடலாம் நம்ம. சரிங்களா? 3.10 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிவகாமி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி. ஓகே, வேதவழி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தங்கம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சக யஞா பிரஜா சிருஷ்டிவா प्रोवाच प्रजापति अनेन प्रसविष्यत्वं ஏஷவோ சத்விஷ்ட காமதுக். படைப்பின் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி, யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும் என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த ஸ்லோகத்துக்கு முன்னாடி இந்த ஸ்லைடு நம்ம பார்த்துட்டோம், யாகங்கள்னால என்னென்ன நன்மைகள் அப்படின்றத இதில் பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இங்கே ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம், பகவான் என்ன பண்ணுறாங்கன்னா படைப்பின் ஆரம்பத்தில் எப்போ கிரியேட் பண்ணுறாங்களோ, சரிங்களா, அப்பப்போ கிரியேஷன், மெயின்டெனன்ஸ், அனிகுலேஷன் நடக்கும் ஜட உலகங்களில். சரிங்களா? பகவான் வந்து கிரியேட் பண்ணுவாங்க, மெயின்டைன் பண்ணுவாங்க, அப்புறம் அனிகுலேட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ படைப்பின் ஆரம்பத்தில் என்ன ஆகுது அப்படின்னா மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி பகவான். சரிங்களா? யாகங்களை செய்து சுகமாக இருங்கள் அப்படின்றது நமக்கு அந்த கைடன்ஸ்லாம் தான் வேதத்தில் இருக்குது இல்லைங்களா? வேதத்தில் இருக்கிற கர்மகாண்ட போர்ஷன்ஸ். ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கு முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும். நம்ம வந்து பகவானை அடையணும், நம்ம வந்து நம்மளோட செயல்கள்லாம் சரிவர நம்ம செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வேதம் கைடன்ஸ் நம்மளுக்கு வேணும். அதில் உள்ள இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், சரிங்களா, அதெல்லாம் நமக்கு வேணும். ஸோ இதெல்லாம் பகவான் என்ன பண்ணுறாங்கன்னா நமக்காக கொடுத்துருக்காங்க கிரியேஷன் அப்போ. சரிங்களா? தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும் என்று கூறி அவர்களை ஆசிர்வதித்தார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரி நம்ம யாகங்கள் செய்யும்போது என்ன ஆகும்? எதிர்வினைகள்லேருந்து விடுதலை, வெளிப்புற துன்பங்கள்னால நம்ம பாதிக்கப்பட மாட்டோம், படிப்படியாக இறையன்பு நிலைக்கு உயர்தல், பகவான் ராஜ்யத்தில் பிரவேசித்தல், கொஞ்சம் கொஞ்சமாக பியூரிஃபிகேஷன் ஏற்பட்டு நம்ம பகவானோட லோகத்தை நம்ம அடையிறோம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இது வந்து கர்மகாண்ட, ஒரு நிமிஷம், கர்மகாண்ட முறை. கர்மகாண்ட அப்படின்றது என்னென்னா இந்த ஜட உலகத்தை ஆண்டு அனுபவிக்கணும்னு நினச்சி செய்கிற அந்த பலஸ்ருதியோட செய்கிற யாகங்கள், தானங்கள், தவங்கள், அதெல்லாம். சரிங்களா? அது
வேதத்தில் அதுக்கும் ப்ரொவிஷன் இருக்குது. அது மாதிரி படிப்படியாக அது செய்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம படிப்படியாக தூய்மை அடைஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பகவானோட லோகத்தை, பக்தி மார்க்கத்துக்கு வந்து பகவான் லோகத்தை அடைவோம். ஏன்னா கர்மகாண்டா செய்கிறோம், இந்த மாதிரி யாகம், தானம், தவம் இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பாபம் செய்ய மாட்டோம். அந்த வகையில் நம்ம என்ன பண்ணுறோம், தூய்மை அடைகிறோம். சரிங்களா? அதில் மந்திரங்கள்லாம் ஜபிக்கிறோமா, தூய்மை அடைகிறோம். தூய்மை அடைஞ்சு அதுக்கப்புறம் நம்ம பக்தி மார்க்கத்துக்கு வந்து பகவான் லோகத்தை நம்ம அடையிறோம் அப்படின்றத பார்க்குறோம். 3.11 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதா. देवान् भावयदानेन ते देवा भावयन्तु वः परस्परं भावयन्तः श्रेयः பரம் அவாப்ஸ்யதே. யாவால் மகிழ்ச்சியும் தேவர்கள் உங்களையும் மகிழ்ப்பார். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த மாதிரி யாகங்கள்னால யாரெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க, தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. சரிங்களா? அதனால அப்புறம் நம்மளுக்கு என்ன ஆகுது, அவங்க மகிழ்ச்சி அடையும் போது நமக்கு என்ன வேணுமோ அதை அவங்க நமக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா? மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம செய்கிற இந்த யாகங்கள், தானங்கள், தவங்கள்லாம் யாருக்கு பண்ணுறோம், கர்மகாண்ட போர்ஷனில் தேவர்களுக்கு பண்ணுறோம். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் ஆகுது. அப்புறம் அதில் படிப்படியாக நம்ம பக்தி பண்ணி பகவான் லோகத்தை அடையிறோம். ஆனால் அதில் என்ன ஆகுது அப்படின்னா, தேவர்களுக்கு நம்ம பண்ணும்போது தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. மகிழ்ச்சி அடைஞ்சு நமக்கு என்ன பண்ணுறாங்க, எல்லா வளங்களும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதனால் நம்ம அனைத்து வளங்களையும் நம்ம அனுபவிக்கிறோம். இந்த மாதிரி பரஸ்பரம் ஒத்துழைப்பினால உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது 3.12 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी। इष्टान् भोगान् की वो देवः दास्यन्ते यज्ञभाविताः तैर्दत्तान् अपर्दाये यो पुङ्गते तेन एव च. பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தியடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றனர். இத்தகு அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே ஆவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டாங்க, திருடனே ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் எதுக்காக நமக்கு அப்படின்னா, இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ கண்ட்ரியில் யார் இருக்காங்க, பிரசிடென்ட் இருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லைங்களா? எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, நிர்வாகம் பண்ணுறாங்க. அது மாதிரி பகவான் இந்த ஜட உலகங்கள்லாம் உருவாக்கி இதில் வந்து தேவர்களை நமக்கு அவங்க உருவாக்கி கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த உலகத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக. சரிங்களா? ஸோ அந்த வகையில் என்ன ஆகுது, தேவர்கள் அந்த இது வெளிச்சம், காற்று எல்லாத்துக்கும் தேவர்கள் இருக்காங்க இல்லையா, 33 தேவர்கள். ஸோ அந்த மாதிரி பகவான் வந்து உருவாக்கியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்கள நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். சரிங்களா? என்றைக்கும் அவங்கள வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்க தான் ஆதாரம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து நம்மளை முக்தி அடையிறதுக்கான மார்க்கத்தில் அதை முக்தி கொடுக்க முடியாது. சரிங்களா? முக்தி வந்து யாரால் மட்டும்தான் கொடுக்க முடியும், பகவான் லோகத்தை நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணி நம்ம பகவான் லோகத்தை நம்ம அடைய முடியும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் தேவர்கள் என்னென்னா இந்த ஜட உலகத்தை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறதுக்காக பகவான் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள். நம்மளுக்கு வாழ்க்கையில் நிறைய தேவைகள் இருக்கும். மழை வேணும்னு நினைப்போம், இந்திரனுக்கு பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா? அது மாதிரி ஒரு விஷயத்துக்கும் ஒரு பூஜைகள், புனஸ்காரங்கள் இருக்குது. யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றனர். தேவர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த ஜட உலகத்தில் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் தேவர்களை நம்ம வழிபாடு பண்ணும்போது, இப்போ விக்னங்கள்லாம் போகணும் அப்படின்னா நம்ம பிள்ளையாரை நம்ம வழிபாடு பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு தேவர்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா மகாலட்சுமி அம்மாவுக்கு, குபேரனுக்கெல்லாம் பண்ணுவாங்க. பாதுகாப்பு வேணும்னா அதுக்கு ஒரு பூஜை புனஸ்காரங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த வகையில் யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் அளிக்கின்றனர். அப்போ வேதத்தின் முறைப்படி பலஸ்ருத்தியோட செய்கிற யாகம், தானம், தவம், அதனால் அவங்க திருப்தி அடைஞ்சு நமக்கு பலனை கொடுக்குறாங்க. இத்தகைய அன்பு அளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே ஆவான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உணவு கிடைக்குது. சரிங்களா? எதனால் கிடைக்குது அப்படின்னா, அதுக்கு சீடு வேணும், சீடில் ஒரு உயிர் இருக்கணும், அதுக்கப்புறம் பஞ்சபூதங்களோட ஒத்துழைப்பு இருக்கணும். அப்போ தான் அது வந்து வளர்ந்து மரமாகி அதுலேருந்து நமக்கு காய் கனி எல்லாம் கிடைக்குது இல்லைங்களா?
ஸோ அப்போ இதில் எவ்வளோ பங்களிப்பு இருக்குது, தேவர்களோட பங்களிப்பு எல்லாமே இருக்குது இல்லைங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், சாப்பாடை செஞ்சு நம்ம சாப்பிடும்போது அவங்களுக்கு ஆஃபர் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு டேக் இட் ஃபார் கிராண்டடாக எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது என்ன ஆகும், நம்ம திருடுனே ஆகும் அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் நம்ம எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஃபர் பண்ணணும். சரிங்களா? அப்போ தேவர்கள் யாகத்தின் நோக்கம் ஒத்துழைப்பு, அப்படி அதுக்கு நம்ம வந்து திரும்பி அவங்களுக்கு அந்த இதை கொடுக்கல, கிராட்டிடியூடை கொடுக்கல அப்படின்னா திருடுனே ஆவான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஒருவரை ஒருவர் சார்ந்திருந்தால் பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வதில் ஒத்துழைத்தால் இவை சர்வ மங்களங்களையும் தரும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பயுமே பகவானுக்கான சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். அப்படி நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது நமக்கு அனைத்து மங்களங்களும் உண்டு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஆக்சுவலாக இதுக்கு ஒரு சார்ட் உண்டு. சரிங்களா? இந்த ஸ்லோகத்துக்கு ஒரு சார்ட் நம்ம லெவல் 1 நம்ம பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா பகவான் வந்து வேதத்தை கொடுத்துருப்பாங்க. வேதத்திலேருந்து என்னென்ன யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். சேரிட்டி அதெல்லாம் என்னன்னு தெரியும். அதை நம்ம செய்யும்போது தேவர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. தேவர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சு நமக்கு செல்வங்கள்லாம் கொடுப்பாங்க, அதை வளங்கள்லாம் கொடுப்பாங்க. அதுலேருந்து நம்ம உணவு தயார் பண்ணுவோம். அந்த உணவை நம்ம என்ன பண்ணுவோம், திரும்பி பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம் அந்த சார்ட்டில். சரிங்களா? ஸோ அதனால் நம்மளுக்கு உணவு அப்படின்றது அப்படியே வந்துடுறது இல்லை. சரிங்களா? அது இப்போ நம்ம தண்ணி குடிக்கிறோம், நம்ம உருவாக்கணுமா? இல்லை. நம்மளுக்கு தண்ணி தேவை, தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கிறோம். நம்ம உருவாக்கணுமா? இல்லை இல்லை. அது யார் கொடுத்துருக்கா? பகவான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஆஃபர் பண்ணிவிட்டு தீர்த்தம் எடுத்துக்கணும். அது மாதிரி ஃபுட்டு, காற்று எல்லாமே பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த கிராட்டிடியூடோடு நம்ம வந்துட்டு நம்ம வந்து அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது தான் நம்ம பார்க்கறது. சரிங்களா? பகவான் நமக்கு அருமையான உணவு வகைகள், காற்று, நீர் மற்றும் நமது வசதியான வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளையும் தருகிறார். எல்லாவற்றையும் அவருக்கு நன்றி தெரிவிக்காமல் உபயோகித்தோம் என்றால் அது நாம் தீவிரமான சுயநலம், நமது சுயநலம் இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக. ஏன்னா நம்ம எல்லாரோட இயல்பு என்ன அப்படின்னா யாராவது நமக்கு கொஞ்சம் உதவி செஞ்சாலும் நம்ம என்ன பண்ணுவோம், திரும்பி நன்றின்றத சொல்லுவோம் இல்லைங்களா? சொல்லுவோம், சொல்லாமல் இருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட நம்ம இவ்வளோ விஷயத்தையும் பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு நன்றின்றத கண்டிப்பாக ஆத்மார்த்தமாக சொல்லணும். அதுதான் முன்னாடி அந்த வழக்கம் இருந்தது இல்லைங்களா? இப்பயும் எல்லா ரிலிஜன்லேயும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிட்றது அப்படின்றது ஒரு வழக்கம் கண்டிப்பாக இருந்தது. நமக்கு தான் அது காலப்போக்கில் மறைஞ்சு போச்சு. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உணவுன்னு மட்டும் இல்லை, எது ஒன்றுனாலும் நம்ம வந்து பகவானுக்கு கிராட்டிடியூடோட நம்ம நன்றிகள், எனக்கு இது கொடுத்ததில்ல அப்படின்றத நம்ம அது எப்பயுமே இருக்கணும். ஹம்பிள்னஸும் கிராட்டிடியூடும் நமக்கு எப்பயுமே இருக்கணும். சரிங்களா? ஒருவன் முழுமுதற் கடவுளை வணங்கி அவரது திருப்திக்காக செயல்பட்டால் அவனுக்கு மற்ற கடமைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். யார் ஒருத்தவங்க பகவானுக்கு வழிபாடு பண்ணி பக்தி சேவையில் ஈடுபடுத்தி பகவானை திருப்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மற்ற கடமைகள்லேருந்து விலக்கு அளிக்கப்படும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அதான் நல்ல ஃபோக்கஸ்டாக கிருஷ்ண பக்தியில் இருக்கிறவங்களுக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அதுலேருந்து அதுலேருந்து விலகிக்கலாம். சரிங்களா? ஆனால் இதெல்லாம் நம்மளா செய்யக்கூடாது, குருவோட கைடன்ஸில் பண்ணணும். சரிங்களா? மற்ற கடமைகள்னும் போது தேவர்களுக்காக இருக்கட்டும், பித்ருக்களுக்காக இருக்கட்டும், பிற உயிர்களுக்காக இருக்கட்டும். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? 5 விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் ஒரு நாளைக்கு நம்ம வந்து 5 பேருக்கு நம்ம வந்து நம்மளோட டியூட்டியை நம்ம செய்யணும் அப்படின்றது வரும், பக்தி சாஸ்திரத்தில் படிப்பீங்க. சரிங்களா? இப்போ எனக்கு அந்த 5 ஞாபகம் இல்லை, அதனால் இப்போ நான் சொல்லலை. அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த 5 விஷயத்தையும் நம்ம வந்து டெய்லியுமே பண்ணணும். தேவர்களுக்கு, பிராமணர்களுக்கு, பிற உயிர்களுக்கு அப்படின்றதெல்லாம் இருக்குது. அப்படி அது மாதிரி பித்ருக்களுக்கு அப்படின்றது இருக்குது. சரிங்களா? 4 சொல்லிட்டேன். ஹரிபோல். ஆனால் யார் ஒருத்தவங்க தீவிரமாக கிருஷ்ண பக்தியில் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாரையும் திருப்தி பண்ணணும், தனித்தனியாக பிற உயிர்களை, பிராமணர்களை, அப்புறம் வந்து பித்ருக்களை. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் திருப்தி பண்ணணுமா அப்படின்னா கிடையாது அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? மற்ற கடமைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். ஏன்னா பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணி பகவானை திருப்திப்படுத்துகிறோம் அப்படின்னா மரத்தோட வேருக்கு நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரி. பகவான் திருப்தினாலே எல்லாரும் திருப்தி. இப்போ நம்மளுக்கு பசிக்குது, வயிறு ரொம்ப சாப்பிட்றோம், ஹாப்பியாக திருப்தியோடு இருக்கும் இல்லைங்களா? அப்போ மற்ற பாகமும் என்ன ஆகுது, நல்ல எனர்ஜி கிடைக்குது.
உடலில் வந்து அந்த ஊட்டச்சத்தெல்லாம் போகுது, நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கிறோம். அதே மாதிரி பகவானுக்கு பக்தி பண்ணும்போது எல்லாருமே திருப்தி அடைஞ்சிருவாங்க. அதுதான் நம்ம வந்து பார்க்கறது. சரிங்களா? இந்த பாஸ்ட் டென்ஸ் நம்ம இதில் கூட பார்ப்போம். மகாபாரதத்தில் வனவாசத்தில் இருக்கும்போது துர்வாசரை வந்துட்டு இவங்க அனுப்புவாங்க, துரியோதனன் அனுப்புவாங்க. அதுவும் துர்வாசர் கூட நிறைய அந்த துறவிகள் அவங்க எல்லாரும் சேர்ந்து போய் பாண்டவர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு இது உணவு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. கரெக்டாக அவங்க வந்து உணவை அப்போ தான் முடிச்சிருப்பாங்க. அந்த சமயத்தில் அனுப்பி வைப்பாங்க இவங்க. அவங்ககிட்ட அப்போ வந்து அந்த ஒரு அக்ஷய பாத்திரம்ன்றது ஒன்று இருக்கும். அதை வந்து ஒரு தடவை அவங்க வந்து உணவு எடுத்துட்டு இது பண்ணிட்டாங்க, வாஷ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உடனே அதுலேருந்து வராது. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு இது. அப்போ வந்து துரியோதனன் அதெல்லாம் தெரிஞ்சு பிளான் பண்ணி, ஏன்னா துர்வாசருக்கும் வரும், அதனால அவங்களுக்கு சில ப்ராப்ளம்லாம் ஏற்படும் அப்படின்லாம் சொல்லி அவங்கள வந்து அனுப்புவாங்க இல்லையா? அப்போ வந்து அதே மாதிரி அவங்க போனோடனே பயந்துருவாங்க. ஏன்னா ஒருத்தவங்க 2 பேர்னா கூட டக்குன்னு செய்யலாம், நிறைய முனிவர்களோட வருவாங்களா, பயந்துருவாங்க. அப்போ வந்து பகவான் வந்து அந்த பாத்திரத்தில் ஒரு சின்ன ஒரு உணவு துளி இருக்கும், அதை எடுத்து அப்படி சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் திருப்தி அடைஞ்சிடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் ஒரு பாஸ்ட் டைம் நம்ம பார்க்கறது. ஸோ அந்த வகையில் பகவானுக்கு யார் நல்லபடியாக பக்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வேறு கடமைகள் தனித்தனியாக செய்யணுமா அப்படின்னா அது இல்லை அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மருத்துவர்கள் வெவ்வேறு நோயாளிகளுக்கு வெவ்வேறு மருந்துகள் பரிந்துரைப்பது போல இது யார் மிகுந்த பற்றுதலால் பகவானை புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இது பொதுவான சட்டம் அல்ல அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சிலவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு விஷயங்கள் சொல்லியிருப்பாங்கல்ல, பித்ருக்களுக்கான இது இருக்குது, அதை பண்ணுங்க அப்படின்றதெல்லாம் சில சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் யார் பக்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி எல்லாருக்கும் போயிட்டு திருப்தி பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம்லாம் கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13th ஸ்லோகம். அபிஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यज्ञशिष्टाशिनः सन्तो मुच्यन्ते सर्वकिल्पिषैः पुञ्जते ते त्वहं पापा ये பசந்த்யாத்மகாரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார்கள் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதனால நம்மளுக்கு உணவு அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும், அதுவும் சாத்வீக உணவு. சரிங்களா? அந்த உணவை நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கணும். அப்படி இல்லை புலன் திருப்திக்காக நம்ம எடுத்துக்கிறோம் ஆஃபர் பண்ணாமல் அப்படின்னா அது வந்து பாபம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ பக்தர்கள் பாபங்கள் அற்றவர்கள், ஏன்னா எப்பயுமே பிரசாதம் தானே எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் புலனுணர்ச்சிக்காக செய்கிறவங்களோட அந்த உணவு விஷயங்கள்லாம் என்னென்னா பாபத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பக்தர்கள் 3 முக்கிய யஜ்ஞங்களை செய்கிறார்கள். ஒன்று என்ன அப்படின்னா ஜபம் நம்ம பண்ணுறோம், அதுக்கப்புறம் நிவேதனம், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவோம், பிரசாதம் நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஸோ நம்ம செய்கிற செயல்களில் இந்த மாதிரி பகவானுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா செய்யணும். ஏன்னா விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் விஷயம் நம்மளை பந்தப்படுத்தாது, மற்ற செயல்கள் நம்மளே பந்தப்படுத்தும் அப்படின்னு 3.9 ஸ்லோகத்தில் படித்தோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் ஜபம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடிய செயல். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதெல்லாம் வஸ்து அதெல்லாம் நிவேதனம் பண்ணுறது பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள். பிரசாதமாக எடுத்துக்கிறது பகவானுக்கான செய்யக்கூடிய செயல்களில் வருது. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம பந்தப்பட மாட்டோம். கருணைமயமான கிருஷ்ண பிரசாதம் மிகவும் அருமையானது. எப்பயுமே பிரசாதம் எடுக்கும்போது நம்ம வந்து பகவான் கோவர்தன மலையில் கோபாஸ் கூட என்ன பண்ணுவாங்க, தினம் மாடு மேய்க்க போகும்போது, கண்ணுக்குட்டியில் மேய்க்க போகும்போது எல்லாம் கோபாஸ் கூட சேர்ந்து அமர்ந்து நல்ல ரிலீஷ் பண்ணி சாப்பிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளும் வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு ஆசை ஆஃபர் பண்ணி அந்த உணவை சாப்பிடும்போது கிருஷ்ண பிரசாதம் அப்படின்றத ரொம்ப வேல்யூ பண்ணி நம்ம என்ன பண்ணணும், நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றதான். சரிங்களா? போக ஆஃபரிங் மந்திரம்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணலாம். 3.14 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்னாத் பவந்தி பூதானி பஜ்ஜன்யாத் அன்ன சம்பவக யஞ்ஞாத் பவதி பஜ்ஜன்யக யஞ்ஞக் கர்ம சமுத்பவக. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதோ இங்கே இருக்குது அந்த சார்ட்டு. ஹரி போல். சரிங்களா? இது நம்ம அந்த சார்ட் வச்சு பார்த்துடலாம்.
15 ஸ்லோகம் வாசிக்கணும் மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாக்ஷர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யஜ்ஞ பிரதிஷ்டிதம். விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களை அடிப்படையாக கொண்டவை. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளிடம் இருந்து தோன்றியவை. எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலும் நித்தியமாக வீற்றுள்ளார். ஹரே ஹரே கிருஷ்ணா ஓம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 2 ஸ்லோகத்துக்கான இந்த சார்ட் தான் இது. சரிங்களா? இதுல என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளாம் உயிர்வாழிகள் இருக்கோம். சரிங்களா? உணவு அப்படின்றது இருக்கு. மழை, யாகம் செய்தல், விதிக்கப்பட்ட கடமைகள், வேதம், பரமபுருஷ பகவான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பகவான் நமக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் நமக்கு வேதம் கொடுக்குறாங்க. சரிங்களா? வேதத்துலேருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, விதிக்கப்பட்ட கடமைகள்லாம் நம்மளுக்கு தெரியும். என்ன யாகம் பண்ணணும், என்ன தவம் பண்ணணும், என்ன சேரிட்டி பண்ணணும் அப்படின்றது. சரிங்களா? ஸோ அந்த விதிக்கப்பட்ட கடமைகள்னால நம்ம என்ன பண்ணுவோம், யாகங்கள்லாம் நம்ம பண்ணுவோம். அதனால என்ன கிடைக்குது நமக்கு, தேவர்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க. தேவர்கள்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சு நமக்கு என்ன கொடுக்குறாங்க, மழையை கொடுக்குறாங்க. மழையை கொடுத்து அதுக்கப்புறம் அதாவது செழிப்பு. சரிங்களா? அதுக்கப்புறம் அதுலேயே நமக்கு உணவு வருது, அதை நம்ம எடுத்துக்கிறோம். அதை நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது தான். அதை இந்த ஸ்லோகத்தில் பார்க்குறோம். மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்கள் எல்லாம் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமையால் யாகமும் உண்டாகின்றன அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? விதிக்கப்பட்ட கடமைகள் எங்கேருந்து நமக்கு வருது, வேதத்தின் அடிப்படையில் நமக்கு வருது. வேதம் நமக்கு யார் கொடுத்தா, பகவான் நேரடியாக உபதேசம் பண்ணுது பிரம்மாவுக்கு. சரிங்களா? அப்போ எங்கும் பரவியுள்ள முழுமுதல் கடவுள் எல்லா யாகங்களிலும் நித்தியமாக வீற்றுள்ளார். நம்ம எந்த யாகம் பண்ணாலும் அதில் பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ பகவானை திருப்திப்படுத்த நாம சங்கீர்த்தனம், மழை, தானியங்கள் இதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்குது. பகவானுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை நம்ம பிரசாதமாக எடுத்துக்கணும். சரிங்களா? சக்தியை பகவானின் சேவையில் ஈடுபடுத்துதல். பிரசாதமாக எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு விட்டுறக்கூடாது. நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்குதுல்ல, அந்த எனர்ஜி நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் பகவானோட சேவையில், பக்தர்களோட சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? பிரசாதம் சாப்பிட்டு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு இல்லை. அதுக்கப்புறம் பகவானுக்கான சேவை இல்லைன்னா பக்தர்களோட சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும், பகவானை திருப்தி பண்ண முடியும். அதாவது விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் அப்படின்றது. அனைத்து யாகங்களிலும் சிறந்தது நாம சங்கீர்த்தனம். இப்போ நம்ம கலியுகத்தில் இருக்கோம். நம்ம செய்ய வேண்டிய ஒரு யாகம் என்ன அப்படின்னா நாம சங்கீர்த்தனம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 16th ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுங்க. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. एवं प्रवर्तितं चक्रं नानुवर्तयदीह यः अहायुरिन्द्रिया रामो மோகம் பார்த்த ச ஜீவதி. எனது அன்பு அர்ஜுனா, வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள இத்தகைய யாக சக்கரத்தை இம்மனித வாழ்வில் கடைபிடிக்காதவன் முற்றிலும் பாவகரமான வாழ்க்கை வாழ்கிறான். புலன்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவனின் வாழ்வு பலன் அற்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. ஸோ அந்த வகையில் இப்போ இந்த மாதிரி ஒரு சக்கரம் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? பகவானை திருப்தி பண்ணுற ஒரு விஷயம் என்ன, நாம சங்கீர்த்தனம். ஸோ அந்த வகையில் பகவான் நமக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேதம் கொடுக்குறாங்க. சரிங்களா? வேதத்தில் நமக்கு வந்து என்னென்ன ப்ரிஸ்கிரைப் டியூட்டியோ அதெல்லாம் நம்ம பண்ணுறோம். மழை இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத பார்த்தோம். இந்த ஒரு புரிதலோடு நம்ம வந்துட்டு நம்ம கிருஷ்ண பக்தியில் நம்மளை ஈடுபடுத்தி கரெக்டாக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா அது கரெக்டு. சரிங்களா? அப்படி இல்லை, இதை வந்து யார் ஒருத்தவங்க கடைப்பிடிக்கலையோ அப்போ அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புலனின்ப விஷயங்களை தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்கன்னு அர்த்தமாகுது. சரிங்களா? அப்போ பாபகரமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். புலன்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவனின் வாழ்வு பலனற்றது. திரும்பி இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் தான் இருப்பாங்க. பலன்றது அந்த உண்மையான பலன் என்ன, நம்மளோட இந்த ஹியூமன் லைஃபோட பலன் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியிலேருந்து பகவானை நம்ம அடையிறது, பக்தி பண்ணுறது. அந்த வாழ்க்கை இல்லாமல் அவங்க வாழ்வாங்கன்றதை பார்க்குறோம். அப்போ வேதங்கள் நேரடியாக முழுமுதல் கடவுளிலிருந்து தோன்றியவை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பகவான் வந்து வேதத்தை பிரம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றது. யாகங்கள் மிகவும் அவசியம் இல்லையெனில் மிகவும் பாபகரமான வாழ்க்கையை வாழ்ந்து புலனுணர்ச்சியில் ஈடுபட்டு மனித வாழ்க்கை வீணாகிவிடும். நம்மக்கிட்ட ஒரு 1 crore இருக்குது. சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து சரியாக ஹேண்டில் பண்ணல, வீணாக்கிட்டோம், ரொம்ப வேதனையாக இருக்கும் இல்லைங்களா?
டாடா அப்படின்ட்டு 1 crore கூட வேணாம், ஒரு 1000 இல்லைன்னா 2000 ருபீஸ்னாலும் வீணாக்கணுன்னாலும் வருத்தப்படுவோம். தொலைச்சிட்டோம் அப்படின்னாலும் வருத்தப்படுவோம், ஐயோ இப்படி தொலைச்சிட்டனே அப்படின்ட்டு, இல்லையா? ஆனால் நம்மளுக்கு கொடுத்த இந்த மனித வாழ்க்கை அப்படின்றத நம்ம வந்து ஒரு நாள் வீணாக்கிடக்கூடாது, சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவத்கீதையில் பகவான் எப்படி சொல்லியிருக்காங்களோ அந்த வகையில் நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும். விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களை நம்ம செய்யணும். ஏன்னா அதுதான் நம்மளை பந்தப்படுத்தாது, மற்ற செயல்கள் நம்மளை பந்தப்படுத்தும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இது யாகசேஷி இப்போ நம்ம பார்த்த அதே அந்த இதுதான், சரிங்களா? பகவான் வேதம் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து கடமைகள் தெரிஞ்சுக்கிறோம். அதனால் வந்துட்டு தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க, அதனால் நம்ம செழிப்பு கிடைக்குது, தானியம்லாம் கிடைக்குது. அந்த உணவை நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். அப்போ அது விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களாக இருக்கும். இப்படி பண்ணாமல் நம்ம எடுக்கும்போது அது நம்மளை துன்பமான பாபமான பிறப்பிறப்பு சுவிட்சில் வச்சுருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். உடனே இது வந்து பகவான் வந்து நன்றி எதிர்பார்க்குறாங்களான்னு அப்படி இல்லை, நம்மளை பியூரிஃபை பண்ணுறதுக்காக தான் மறுபடியும், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுக்கு நிறைய சயின்ஸ் இருக்குது, இதுக்கு பின்னாடி நிறைய சயின்ஸ் இருக்குது. ஏன் பிரசாதமாக எடுத்துக்கணும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. பொறுமையாக எல்லாத்தையும் நல்லபடியாக லெவல் 3 லெவல் 4 லெவல் 5லலாம் வரும்போது தெரிஞ்சுப்பீங்க. வாஞ்சா கல்பத்ருபுஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனபியோ வைஷ்ணவபியோ நம நமக அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பாக இந்த இடத்துல ஏன் பகவானுக்கு ஆஃபர் பண்ணி எடுத்துக்கணும், அப்படி இல்லைன்னா திருடனே ஆவான் அப்படின்னும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஹார்டாக ஃபீல் ஆகும், கரெக்டாக? ஆனால் அப்படி கிடையாது. அது என்ன அப்படின்ற அந்த ரீசன் இருக்குல்ல, பிஹைண்ட் பிரசாதத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றது, அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கும் போது